Hare Hare Rama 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 Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna, Hare Krishna. Hare Krishna, Prabhuji, வாழ்க வாழ்க. Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskritya Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tato Jayam Dhareye Nashtapraya Bhavati Naistaki Om Ajnanatimra Andasya Jnananjana Salakaya Militam Yena Tasmai Shri Guruve Namaha. Shri Krishna Shri Chaitanya Manobishtam Sapitam Yena Bhutale Swayam Rupakata Maitam Tatati Swatatikam Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shri Vasahati Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஷார்ட் பாகவதன் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் கேண்டோல 10th சாப்டர்ல 3வது ஸ்லோகத்தை பற்றி பார்க்க போறோம். ஸோ அந்த 10வது சாப்டர் அத்தியாயம் வந்து எதை பத்தி பேசுது? கிருஷ்ணரின் துவாரகை பயணம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ கிருஷ்ணரின் துவாரகை பயணத்தை பத்தி தர்மத்தின் பொற்காலம் என்ன பிரபுஜி? இது தர்மத்தின் பொற்காலம், வீழ்ச்சி அடையாத அதிகாரத்தின் ஆட்சி. அது நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம் போ. ஓகே. ஸோ இந்த 10வது அத்தியாயம் வந்து கிருஷ்ணர் என்ன செய்யறார்? 10வது சாப்டர் டாபிக் என்ன? மாதாஜி இப்பதான் சொன்னாங்க. என்னது? கிருஷ்ணர் துவாரகைக்கு பயணம். அத பத்தி பார்க்க போறோம். 10வது சாப்டர்ல ஃபுல்லா தான் பார்க்க போறோம். ஓகே. இப்போ நம்ம போன 2 நாள்ல என்ன முந்தனேத்து ஆரம்பிச்சோம் இல்லையா? அதுல ஸோ ஃபர்ஸ்ட் என்ன, தட் இஸ் சவுனகமுனி கேட்கிறாரு. தட் இஸ் இந்த குருக்ஷேத்திர போர்ல எதிரிகளை எல்லாம் அழித்த பிறகு நம்ம யுதிஷ்டர் ராஜா ஆகிறார் இல்லையா? அவர் எப்படி அவர் ஆட்சி புரிகிறார்? அவருடைய சமயங்களுடன் சேர்த்து நல்லாட்சி புரிகிறார். ஸோ அந்த மாதிரி நல்லாட்சி புரிந்து கொண்டிருக்கும் பொழுது என்ன ஆகுது? இந்த நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கிறார். அப்போ கோசாமி என்ன சொல்றாரு? கிருஷ்ணர் யார்? பரம்பொருள். எப்படிப்பட்டவர்? அவரு உலகத்தை படைத்தார் அவர் தான், காக்கிறதும் அவர் தான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிற கிருஷ்ண பெருமான் யுதிஷ்டரை அவருக்கு உரித்தான அவருடைய ஆட்சியை அவருக்கு அளித்த பிறகு எப்படி கௌரவர்களை என்ன பண்ணார்? கௌரவர்களை வீழ்த்தினார். எப்படி அது எதற்கு ஓமைப்படுத்துறாரு அப்படின்னு சொன்னா, இதுல பாத்தீங்கன்னா ஸ்கிரீன் தெரியுது இல்லையா? இந்த காட்டுத்தீ எப்படி உண்டாகிறது? இந்த காட்டுத்தீ இந்த மூங்கில்கள் எல்லாம் ஒன்றோடொன்று உரையும் போது தனியாகவே அந்த ஸ்பார்க்னால காட்டுத்தீ உருவாகிறது. அது எதற்கு ஒப்பிடப்படுகிறதுனா, எப்படி இந்த நாட்டுல சண்டை சச்சரவு வேண்டாததெல்லாம் நடக்குது அப்படின்னா, மனிதர்களுடைய ஆதிக்க வரியினால், தட் இஸ் லார்டிங் இட் ஓவர் மெட்டீரியல் நேச்சர். நான் தான் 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 அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் நினைக்கிறாங்க, எனக்கு தான் எல்லாம் வேணும், மற்றவர்கள் ஒண்ணும் கூடாது அப்படின்னு அந்த அகந்தையினால அவர்கள் செயல்படுகின்றார்கள் இல்லையா? அதனால அந்த மாதிரிதான் இந்த போர் எல்லாம் உருவாகிறது. இப்போ நம்ம பார்த்தோம், சுத்தி பார்த்தோம்னா எல்லா இடத்துலயும் போர் தான். வேண்டாத ஆதிக்கத்தை செலுத்த பாக்குறாங்க, உடனே சண்டை வருது. அதனாலன்னா அது உலகத்துல அமைதி கிடையாது.
இந்த உலக போர்கள் எல்லாம் மனிதர்கள் வெறியால் தான் தானாகவே ஏற்படும். எப்படி காட்டுத்தீ மாதிரி. இதுக்கு பகவானுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அதனால ஆனா என்ன பண்றார் பகவான்? அந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் அவர் உபயோகிக்கிறார். எதற்கு உபயோகிக்கிறார் அவர்? பிரபஞ்சத்தை சுத்திகரிக்க. ஸோ கட்டுப்பட்ட பிரபஞ்ச சுத்திகரிப்பு நடக்கிறது. நம்ம பார்த்திருக்கோம். என்ன? யதா யதா ஹி தர்மஸ்ய கணீர்பவதி பாரதா, இல்லையா? அபியுத்தானாம் அதர்மஸ்ய ததாத்மானாம் சஜாமியம். எப்பொழுதெல்லாம் தர்மம் வீழ்ச்சி அடைகிறதோ, அதர்மம் தலை தூக்குகிறதோ, அப்பொழுதெல்லாம் நானே அவதரிப்பேன். பகவான் சொல்லி அதனால என்ன நடக்கும்? பீஸ், அதர்மத்தை அவர் அழிக்கிறார். அதான் அதேதான் 4.8லயும் அதுதான் பகவான் சொல்றாரு. பரித்ராணாய சாதுனாம். அதுல என்ன சொல்ற? தர்ம சம்ஸ்தானபர்த்தனாய அப்படின்னு. அதனால அர்த்தம் என்ன? நல்லோர்களை விடுவிக்கவும் தீயவர்களை அழிக்கவும், அத்துடன் என்னது? மார்க்கத்தின் கோட்பாடுகளை நிலைநாட்டவும், வீழ்ந்த தர்மத்தை வீடு நிலைநாட்டுகின்றார் பகவான். ஸோ அந்த மாதிரி டைம்ல எல்லாம் பகவான் தோன்றுகின்றார். எப்பொழுதெல்லாம் அதர்மம் தலை தூக்குகிறதோ, நல்லவரை காப்பாற்ற வேண்டும், அப்பொழுதெல்லாம் பகவான் அவதரிக்கிறார் அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். அதனால நம்ம பகவானின் தெய்வீக திட்டம் என்ன? வேண்டாதவர்களை அழித்தல். இந்த வேண்டாதவர்கள் எப்படி உருவாகிறார்கள்? அகந்தையினால அவங்க சண்டை போட்டு அதர்மத்தை தலை தூக்குற டைம்ல என்னது? வேண்டாதவர்கள் தோன்றுகின்றார்கள், அவர்களை அழிக்கிறார் பகவான். அப்படி செய்யும்போது என்ன? தர்மத்தை நிலைநிறுத்துகிறார். அப்பொழுது பகவானுக்கு முழு திருப்தி அடைகிறது. அதுதான் பகவானுடைய நோக்கம். பகவான் நோக்கம் என்ன? அவருடைய டிவோட்டீஸை காப்பாற்ற வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் அப்படின்னு தான். ஓகே. ஸோ இதுதான் நம்ம ரெண்டு இதுல பார்த்தோம். நம்ம இந்த ஃபர்ஸ்ட் 2 ஸ்லோகத்துல. இப்போ நம்ம 3வது பார்க்கறோம். நான் சொல்றேன், நீங்க திருப்பி சொல்லுவீங்களா? ஓகே. நிசம்ய பீஷ்மோக்தம் அதாச்சுத்தோக்தம். நிசம்ய பீஷ்மோக்தம் அதாச்சுத்தோக்தம் பிரவர்த்த விஞ்ஞான விதூத விப்ரமஹ. விஞ்ஞான விதூத விப்ரமஹ சசாச காமேந்திர இவாஜிதஸ்ரயः. சசாச காமேந்திர இவாஜிதஸ்ரயः பாந்தாம் அனுஜானுவர்த்திதः. பாந்தாம் அனுஜானுவர்த்திதः. ஸோ என்ன சொல்றாங்கன்னா, பீஷ்ம தேவராலும் தவறாதவரான ஸ்ரீகிருஷ்ணரால், பீஷ்மராலும் கிருஷ்ணராலும் உபதேசிக்கப்பட்டு அறுவழி பெற்ற யுதிஷ்டர் தனது சந்தேகங்கள் எல்லாம் நீங்கி பூமி மற்றும் கடல்களை ஆண்டார். அவரது தம்பிகள் அவரை பின்பற்றினர் அப்படின்ட்டு. என்ன அர்த்தம் அது? தட் இஸ், சரியான வழிகாட்டுதல் அவர் கிடைத்தது. யாருக்கிட்ட இருந்து? கிருஷ்ணர், பீஷ்மர் அவர்களுக்கு கொடுக்கிறது உபதேசத்தை புரிந்து கொண்டு, அவர்கள் என்ன மாதிரி உபதேசம் கொடுப்பார்? தர்ம வழிதான், இல்லையா? சரியான வழிகாட்டுதலால் யுதிஷ்டர் அவருடைய ஐயங்கள் எல்லாம் தீர்க்கப்பட்டார். எப்படி தீர்ந்தது அவருக்கு? அவர் நிறைய இந்த சண்டை என்னதான் வந்தது, அதனால என்னுடைய ரிலேஷன்ஸ் இவங்க எல்லாம் மடிந்து போனார்கள், இதெல்லாம் மனசுல இருந்தது. ஸோ அந்த இதெல்லாம் கலைந்து அவர் அவருடைய கடமையை தான் செய்தார் அப்படின்ட்டு அதை புரிந்து கொண்டு தர்மத்தை தான் அவர் நிலைநாட்டினார், செய்தார். அந்த தர்மத்தை கிருஷ்ணர் பாண்டவர்கள் வழியில் அதுதான் அது செய்தார் அப்படின்ட்டு. பாண்டவர்கள் நிமித்தம் மாத்திரம் இல்லையா, தே ஆர் ஒன்லி டூல்ஸ். ஸோ அந்த மாதிரி அவருக்கு அந்த ஐயங்கள் எல்லாம் நீங்கி முழுமையான அறிவுரையினை பெற்று மனக்குழப்பங்கள் எல்லாம் அகன்று என்ன செய்தார்? பக்குவமான நிர்வாகம் நடத்தினார். பக்குவமான நிர்வாகம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த இந்திரர், சந்திரர் இல்லையா, சூரியன், வருணர், வாயு,
இந்த டெமிகாட்ஸ் இவங்கெல்லாம் எப்படி வந்து அவர்களுடைய உலகத்தை எல்லாம் இந்த ஆண்டார்களோ அதே மாதிரி தான் மகாராஜ் உத்திஷ்டரும் இந்த பூமியில் வந்து தர்மத்தின் வழி ஆட்சி புரிந்தார் அப்படின்ட்டு நமக்கு இதுல தெரியாது. ஸோ இவர் எந்த ராஜ்யத்தையெல்லாம் ஆண்டார் யுதிஷ்டர் அப்படின்னு பார்த்தா உலகம் முழுக்கணும் இல்லை, இந்த லேண்ட் மாத்திரம் இல்லாம பூமி மட்டும் இல்லாமல் கடல்கள் எல்லாம் சேர்ந்து அவர் ஹஸ்தினபுரத்திலிருந்து அவர் ஆண்டார். இந்த உலகத்தின் அதிபதியாக இருந்தார். அவர் உலகத்தின் தலைவனாக இல்லையா அவர் இருந்தார். எப்படி அவர் வந்து ஆட்சி புரிந்தார்? தனியாக பண்ணாரா? அவர் சொந்த இஷ்டத்துக்கு பண்ணாரா? இல்லை. நம்ம என்ன பார்த்தோம்? பகவானுடையது, பீஷ்மர் போன்றவருடைய அறிவுரை வழியாகவும், அப்புறம் அவருடைய தமையன்கள் இல்லையா முழுமையாக அவருடைய ஒத்துழைப்பாலும் இந்த ராஜ்யத்தை ஆண்டார் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ பகவானின் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதி அவர். இந்திரர் தேவேந்திரன்லாம் எப்படி சொர்க்கலோகத்தை அந்த ஆளறதுக்கு அவர் பிரதிநிதியாக இருக்கிறார், அதே மாதிரிதான் பூமியை ஆளறதுக்கு வந்து மகாராஜ் யுதிஷ்டர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இப்படி அவருடைய தர்மத்தினால் இல்லையா பகவானாக நேரடியாக அவர் பயிற்சி பெற்றுள்ளார் அவர். ஸோ அந்த மாதிரியான ஒரு கிங் அவர். ஸோ ஆனால் நம்ம நவீன ஆட்சி இப்போ இருக்கிற உலகத்தில் இருக்கிறவங்க ஆட்சி புரியவர்கள் எப்படி பொம்மை தலைவர் இருக்காங்க. அவர் ஒருத்தர் பேருக்கு தலைவராக இருப்பார், பாக்கி எல்லாம் அவர் வந்து ஆதிக்கம் செலுத்தி அவர்களோட அஜெண்டா எல்லாம் வந்து நிலைநாட்ட பார்க்குறாங்க. சிலவங்க பார்த்தீங்கன்னா அரசியல் அவருக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சாலும் முடியாது. ஏன்னா அரசியல் அமைப்பு வந்து ஒரு சிறையாக மாறிவிடுகிறது. ஏன்னா இந்த சீட்டுக்கு பவருக்கு வேண்டி எல்லா காம்ப்ரமைஸும் பண்ண வேண்டியிருக்கு. சுயநல கொள்கைகள் தன்னுடைய பெருமை அப்படின்ட்டு அந்த மாதிரி ஆயிடுது. இதுதான் நாட்டில் நம்ம ஃபுல்லாக பார்க்குறோம் உலகத்தில். ஸோ அந்த நவீன ஜனநாயகத்துக்கும் தர்ம ஆட்சிக்கும் வித்தியாசம் என்ன வந்து அதிகாரத்தின் வந்து ஆதாரம் வந்து நவீன ஜனநாயகத்தில் வந்து அரசு அதிகாரம் மற்றும் அவர் பொம்மை நிலையில இருக்காங்க. ஆனால் தர்ம ஆட்சி பார்த்தா கம்பீரமாக அந்த தலைவன் ஆளுகின்றான். உலகை ஆளுறது முழு அதிகாரம் அவன் கையில் இருக்கிறது. என்ன கொள்கை? நவீன ஜனநாயகத்தில் வந்து சுயநலம் இருக்கும். ஆனால் தர்ம ஆட்சி தர்மம் தான் தவிர வேறு எதுவுமே கிடையாது. தவறாத பகவானின் கட்டளைகளை பின்பற்றுவார். தலைவரின் நிலை எப்படி? நவீன ஜனநாயகத்தில் வந்து அறிவற்றவர்கள் இப்போ சொல்றாங்க யார் வேணா வந்து ஆளலாம் அப்படின்ட்டு. மினிஸ்டர் அப்படி பண்ண மினிஸ்டர்னா யாரு? அறிவுரை கூறத்துக்கு தகுதி இருக்கிறவர்கள். இப்போ இருக்கிற மினிஸ்டருக்கு படிப்பறிவு கூட தேவையில்லை, உலக அறிவும் தேவை, யார் வேணா மினிஸ்டர் ஆகலாம். அறிவற்றவர் அல்லது அதிகாரமற்றவர். அதுதான் நவீன ஜனநாயகத்தில். ஆனால் தர்மத்தின் ஆட்சியில் எப்படி? பகவானால் முழுமையாக பயிற்றுவிக்கப்பட்டவர். அதான் நம்ம வந்து போன ஸ்லைடுக்கு முந்தின சைட்ல பார்த்தோம். யுதிஷ்டர் எப்படி முழுமையாக பகவானால் பயிற்றுவிக்கப்பட்டவர். அதனாலதான் தர்மத்தின் ஆட்சி நிலைநேற்றது. ஸோ அதனால என்ன நடக்கிறது? நாடுகள்ல சண்டை, அதே மாதிரி முட்டாள்தனமான சொர்க்கத்தை பார்க்கிறார்கள். எல்லாம் வந்து டெம்பரரி ஆக்டிவிட்டிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் என்வி இதே உலகம் ஃபுல்லாக அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஆனால் தர்மத்தின் ஆட்சி நடக்கும்போது என்ன? உலக மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக ஒரே உலக அரசு நடக்குது. எல்லாருடைய மனசும் ஒன்னே தான். அதான் பிரபுபாதரே சொல்லியிருக்கார் இல்லையா, எல்லா உலகத்துல சமாதானம் வேணும்னா என்ன வந்து கிருஷ்ணாயிசம் இருக்கணும். கம்யூனிசம் இல்லை, கேபிட்டலிசம் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கிருஷ்ணாயிசம் இருக்க வேண்டும் சொல்லுவார். ஸோ ஆளுவது வந்து ஒரு நபரை தவிர அருவமான அரசாங்கம் யாரு? இந்த நபரை கொண்டு ஆனதுதான் அரசாங்கம். எந்த அளவுக்கு ஒரு நபர் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறாரோ அந்த அளவுக்கு அரசாங்கமும் நல்லா இருக்கும். ஆளுபவர் முட்டாளான என்ன ஆகும்? முட்டாளிகளுக்கு சொல்றதாக தான் இருக்கு அந்த இடம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு கம்பீரமான தட் இஸ் இந்த அத்தாரிட்டி, டிவைன் அத்தாரிட்டி, தெய்வீக அந்த அத்தாரிட்டி இருந்தால் தான் வந்து ஒரு நல்ல நிலைப்பாடு இருக்கும். இல்லாவிட்டால் என்ன அப்படியே உடஞ்சி போகுது இல்லையா? அந்த பில்டிங்கே உடஞ்சி போடுது இல்லையா? அஸ்திவாரம் நல்லா இருக்கணும், அதே மாதிரி செஞ்சிருக்கிற எல்லா மெட்டீரியல் நல்லா இருக்கணும். அப்படி இருந்தால் என்ன, அந்த பில்டிங் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு. இல்லை மெட்டீரியல்லாம் சரியில்லை, அஸ்திவாரம் சரியில்லைன்னா டக்குன்னு விழுந்துடும் இந்த பில்டிங் இல்லையா? அந்த மாதிரி. ஸோ தர்மத்தின் இது எப்படி? அதிகாரத்தின் சங்கிலி எப்படி? வீழ்ச்சி அடையாத அதிகாரம். அது எப்படி? கிருஷ்ணர் மற்றும் பீஷ்மர் போன்றவர்களுடைய அறிவுரையினால
தூய்மையான எப்படி சொந்த கற்பனை ஏதுமின்றி தர்மத்தின் வழியும் அதே மாதிரி வந்து இந்த கிருஷ்ணர் பீஷ்மர் போன்றவர்களுடைய அவர்களுடைய பயிற்சியினால் ஏற்பட்ட அந்த ஞானத்தினாலும் பக்குவமாக நிர்வாகம் செய்யப்படும் போது அந்த உலகத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் ஏற்படுகிறது. அதனாலதான் முன்ன காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா மகாராஜர் அவர்கள்லாம் நல்ல நல்ல ராஜா நாட்டை ஆளும்போது அமைதி நடந்தது. அதே மக்களும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இப்போ எப்படி நமக்கு தெரியும் இப்ப இருக்கிற நிலை. அதனால நமக்கு இதுல இருந்து என்ன தெரிகிறது, நம்ம சுயநல கொள்கைகளை நம்ம தவிர்த்து முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும். பக்தர்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு அவசியம். அந்த மாதிரி இருந்தா அதிகாரத்துக்கு பணிந்து தர்மத்துக்கு பணிந்து நாம் நம்முடைய செயல்களை செய்ய வேண்டும். இதுதான் நமக்கு இந்த ஸ்லோகத்திலிருந்து நமக்கு இந்த மெசேஜ். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எனி டவுட்ஸ்? பிரபுஜி வெரி ஃபைன். இதெல்லாம் சார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் பிரபுஜி. சார்ட்ஸ் எல்லாம் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எங்களுக்கான டைம் தான் இருக்க மாட்டேங்குது. எழுதிக்கலான டைம் இல்ல மாட்டேங்குது. நான் சொல்றேன், இது டெஃபினட்டா இதுல போடுறேன். அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் அதை வச்சு நாங்க எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதிடலாம். சரி, நான் உங்களுக்கு இதுல போடுறேன், சாட்ல போடுறேன். மாதாஜி சாட்ல இல்ல, நான் இந்த இதுல போடுறேன், குரூப்ல நான் பிரசன்டேஷன் அனுப்புறேன். ஓகே, சூப்பர் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதாச்சும் கேள்விகள் ஏதாச்சும்? ஹரே கிருஷ்ணா பிரபு. வாழ்க வளம் பிரபு. எனி தாட்ஸ், எனிதிங் ஷேர் பண்ண விரும்புறீங்களா? இதுல இருந்து என்ன படிக்கணும்? மாதாஜி யாருக்கு? நான் விஜயகுமாரி மாதா உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணட்டுமா? ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு பண்றேன், உங்களை ஹோஸ்ட் பண்றேன்.